ரோஜாவே சீசன் 2 எபிசோட்ல துரை வந்து வெளியில யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து மகா வந்து துரை கிட்ட போறாங்க. அப்போ வந்து துரை அழுதுகிட்டே சொல்றாரு, என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, தேவி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படின்ற போல சொல்றாங்க. அதுக்கு வந்து மகா சொல்றாங்க, அதான் அருணாச்சலம் இருக்காருல்ல, அவர் வந்து பாத்துப்பாரு அப்படின்ற போல சொல்றாங்க. அதுக்கு வந்து துரை சொல்றாரு, தேவி யாரு, அருணாச்சலத்தை தூக்கி வளர்த்த அக்கா அம்மா போல அப்படின்றது போல சொல்றாரு. அப்போ வந்து மகா மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாங்க, என் பொண்ணுக்கு இதுவும் ஆகக்கூடாது அப்படின்றது போல. அதுக்கப்புறம் மகா துரையை வந்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. அடுத்த சீன்ல தேவியை கட்டுறாங்க. தேவி வந்து சோஃபால உட்காந்துருக்காங்க மேல. அப்போ வந்து அங்க வந்து மஞ்சு போறாங்க. அப்போ தேவி சொல்றாங்க, இது நமக்கு கிடைச்சிருக்க நல்ல சான்ஸ், இந்த சான்ஸை நம்ம விடக்கூடாது, காவியாவே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த சான்ஸ், காவியாவை இதுல இருந்து வெட்டி விட்டுறணும் அப்படின்றது போல சொல்றாங்க. சொல்லிட்டு என் பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், என் பொண்ணோட 15 வருஷம் காதல் வந்து நிறைவேறிடும் அப்படின்றது போல சொல்றாங்க தேவி. அதுக்கு மஞ்சு சொல்றாங்க, அப்படி நடந்தா எனக்கும் சந்தோஷம் தான், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கூட்டு போறாங்க. வெளில எல்லாரும் நிக்கிறாங்க. அங்க வந்து தேவி வந்து காவியாவை கூப்பிடுறாங்க. அப்போ தேவி வந்து காவியா கிட்ட சொல்றாங்க, உனக்கு நான் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, தாலி எங்க அப்படின்றது போல கேட்கறாங்க. தாலி கிடைக்கலன்னு தெரிஞ்சதும் நீ பார்த்திபனை விரும்பி தான் கல்யாணம் பண்ணியா அப்படின்றது போல கேட்கறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சுருக்காங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.